ஹாய் எவ்ரி ஒன். இப்போ வந்து டிபிஏ அப்படிங்கிற ஒரு சர்க்காரை வந்து நாங்கள் பெருசாக பில்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த சர்க்கார் வந்து எதுக்குன்னா நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறது, அதாவது இப்போ நான் ஒருத்தர் பண்ணுறதுனால என்னை பார்த்து இப்போ கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இது வந்து எனக்கு தெரியாதவங்களும் நிறைய பேர் நிறைய இடத்துல இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எல்லாருக்குமே வந்து அந்த நிமிஷத்துக்கான ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் அது வந்து பாதி பேருக்கு பெருசா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காண்டி தான் நாங்கள் இது பண்றோம். அதனால தமிழ் பாய் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் வர பெல் ஐக்கானை வந்து இது பண்ணிக்கோங்க, எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே நோட்டிபிகேஷனாக வரும். சரி, ஓகே. அதாவது தமிழ் பாய் சேனல்ல இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் ஆன இன்னும் ஆக போற அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கான ஒரு விஷயத்துக்குள்ள போகலாம். முக்கியமா நான் பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ற ஒவ்வொரு விஷயமும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நான் ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய டிஸ்டர்பன்ஸ்ல வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ இது பண்றதே வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து நான் எனக்காண்டி பண்ணல, அடுத்தவங்களுக்காண்டி பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு கமெண்டும், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கான ஒரு மோட்டிவேஷனா அமைங்கிற ஒரு இதை தெரிவித்துக்கொண்டு இன்னைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். அதாவது என்னை விட வந்து ஒரு 4-5 வயசு சின்ன பையன் வந்து இன்னைக்கு வந்து சின்ன பையன் சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து ஒருத்தவங்க தான். இன்னைக்கு அவங்க வந்து என்ன கேட்டா வந்து கேள்வி, ஏன்னா நீங்க சிவபக்தன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி கோயில்ல கும்பிட்டு இருக்கீங்களே, அப்போ வந்து நீங்க வந்து கஷ்டப்பட தானே செய்றீங்க, நான் வந்து ஒண்ணுமே செய்யாம இது பண்ணிட்டு தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு மாதிரி அவனோட ஒரு இதுல நான் இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருந்தான். அப்போ வந்து அவங்க வந்து லாஸ்ட் வந்து சொல்லிட்டு போனதுல வந்து அவன் கேட்ட கேள்வி என்னன்னா, வாழ்க்கை அப்படின்னா என்னன்னு அப்படிங்கிற மாதிரி கேட்டான். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இன்னைக்கு வந்து வாழ்க்கை அப்படின்னா என்ன அந்த விஷயத்த பத்தி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்காண்டி இது பண்றேன். ஸோ என்னோட விஷயம் வந்து கரெக்டா தப்பாங்கிறத வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை பொறுத்து நான் வந்து என்ன மாத்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு விஷயமா எனக்கு அமையன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து மனுஷனோட ஒரு விஷயத்துல வந்து வாழ்க்கை அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது இருந்தா அவங்க பணக்காரங்க மாதிரி நினைக்காங்க. இது இருந்தா நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி. இது என்ன பொறுத்தளவுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இருப்பின் அது அத்தியாவசிய தேவை குறிக்கும். அது அதிகமாக இருப்பின் அது ஆடம்பர தேவை குறிக்கும். என்னைக்குமே வாழ்க்கையை குறிக்காது. இதுதான் உண்மை, நான் நம்புறேன். இதுதான் வந்து இது நினைக்கிறேன். அப்பனா வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது தான் அதுக்கான நான் ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது 10 வயசு வர அறியாமையுடனும், 20 வயசு வர அழகுடனும், 30 வயசு வர ஆற்றலுடனும், 40 வயசு வர அறிவுடனும், 50 வயசு வர அனுபவத்துடனும், 60 வயசு வர அமைதியுடனும், 70 வயசு வர சந்ததியுடனும், 80 வயசு வர சன்னதியுடனும், 90 வயசு வர, அதாவது 90 வயசு வரை இருந்தா நிம்மதியுடன் இருக்கணும். அப்பனா அந்த நிம்மதியை எப்படி நம்ம குறுகிய காலத்துல பெற முடியும் அப்படின்னா, உங்களோட எண்ணம் மட்டும்தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்கும். அதுதான் உண்மை. உங்களோட எண்ணம் மட்டும்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நிர்ணயிக்கும். உங்களோட கர்மம் அது நல்லதா இருந்தா நல்லதா நடக்கும், தீயதா இருந்தா தீயதா நடக்கும். அதாவது இப்போ வந்து நீங்க கேட்குற கேள்வி வந்து என்னன்னா, இப்போ வந்து நல்லது பண்றவங்க நல்லாவா இருக்காங்க, கெட்டது பண்றவங்களாம் வந்து நல்லா தானே இருக்காங்க, நல்லது பண்றவங்க தான் கஷ்டப்படுறாங்க. இது வந்து இந்த டாபிக்கான ஒரே ஒரு விஷயத்த வந்து சொல்றேன். என்ன பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இந்த உயிரோட வாழும்போது, நம்ம இந்த உயிரை வச்சுட்டு வாழ்றோம். இந்த உயிரை வச்சுட்டு வாழும்போது வாழ்றதுக்கு பேரு வாழ்க்கை இல்லை. நீங்க மறைந்த பிறகு, அதாவது உங்களோட இறப்புக்கு பின்னாடி உங்களுக்கான பெயர் வந்து நின்னா, நீங்க இறந்ததுக்கு அப்புறமும் உங்களை பத்தி ஒரு இடத்துல பேசுறாங்கன்னா அதுதான் நீங்க வாழ்ந்ததுக்கான அர்த்தம். அதாவது ஒரு மனுஷன் வந்து உயிரோட இருக்கும்போது படாத கஷ்டத்தை கூட அவன் படணுங்கிறது தான் என்னோட ஒரு விருப்பம். ஏன்னா எல்லா கஷ்டத்துலயும் தான் அனுபவங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. அந்த கஷ்டங்கிறத வந்து ஆண்டவனுக்கு வந்து அது ஒரு சின்ன விஷயம் தான், நமக்கு வந்து அது பெருசா தெரியல. ஆனா அது வந்து ஒரு லைஃப்ங்கிறது ஒரு கேம் மாதிரி தான். அது வந்து அதை நம்ம எப்படி போகணும், அதை நம்ம எப்படி பிளான் பண்றோம், அதுல நம்ம எப்படி இது பண்றோம், அதுதான். நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனையில நம்ம முன்ன போய்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து லைஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன பொறுத்தளவுக்கு எண்ணமும் கர்மமும் மட்டும்தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்க நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்த சனீஸ்வரரே வந்து பல துன்பங்களை வந்து அனுபவிச்சு கிட்டத்தட்ட அவருக்கான ஒரு சக்தி வந்து எப்படின்னா சிவபெருமான் சக்திக்கு ஈடுங்கிற அளவுல வந்து அவரோட விஷயம் இருக்கும். ஏன்னா அவரோட கர்மம் வந்து அது அப்படி.
அதனாலதான் வந்து இன்னைக்கு அவரோட பேர் வந்து எத்தனை பேர் வந்து அது ஒரு இதா இது பண்ணாலும் இன்னைக்கான அவர் பேர் வந்து நிலைச்சு நின்றுகிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். என்னை பொறுத்தளவுக்கு சனீஸ்வரரும் வந்து ஒரு அந்த தசை நடக்குன்னா அது ரொம்ப கெட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம செஞ்ச நல்லதுக்கும் நம்ம செஞ்ச கெட்டதுக்கான ஒரு ஒரு பதில் தான் நான் வந்து சனீஸ்வரரா பார்க்கறேன். அது நமக்கான புரிதலை தான் கொடுப்பாரு ஒழிய அவர் நமக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு. ஸோ இதுதான் நான் வந்து வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயமா நான் நம்பி நான் ஒவ்வொரு விஷயத்துலயும் முன்ன போறேன். அதனால வந்து நான் சொன்ன விஷயத்துல எதுவும் தப்பு இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ற ஒவ்வொரு லைக்கும் வந்து எனக்கான அடுத்த விஷயமா அடுத்தவங்களுக்கு போய் சேரும். இந்த டிபிஆர் சர்க்கரை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எனக்கு பில் பண்றதுக்கு ஒரு விஷயமா, ஏன்னா நிறைய விஷயங்களை நான் பார்த்து எனக்கு கோவம் வருது. பட் அந்த கோவம் வந்து வேஸ்ட். ஸோ இதுக்கான ஒரு வெளிப்பாடாக தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை பண்றேன். ஸோ ஓகே, கமெண்ட் பண்ணுங்க.